මාගේ මුඛයේ වචනත් අප සිත් තුළ භාවනාත් වහන්සේට ප්‍රසන්න වූ පූජාවක්ම වේවා. ஆமென். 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 කරුණාකර වාඩි වී සිටින්න. நாங்கள் யாவரும் அமர்ந்து கொள்வோம். අද දවස අපිට ඉතාමත් වැදගත්. இந்த நாள் எங்களுக்கு மிக முக்கியமான நாளாக இருக்கிறது. ඒකට හේතුව තමයි අපි පාස්කුවට පෙර ඉරුදින විදිහට තමයි කියන්නේ ලබන සමාවෙන්න උපවාස කාලයට පෙර ඉරුදින විදිහට තමයි අද දවස සමරන්නේ. මේ ලබන සතියේ බදාදා අපි අලු බදාදා විදිහට උපවාස කාලය ආරම්භ කරනවා. நாங்கள் உபவாச காலத்தை நாங்கள் துவங்க இருக்கின்றோம். நாங்கள் வருகிறதான 18ஆம் திகதி எங்களுடைய சாம்பல் புதன் என்று நாங்கள் அதை ஆரம்பிக்கின்றோம். அதற்கு முன்பதாக இருக்கிறதான ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது. එතකොට අපගේ සභා ලිතේ නැත්නම් අපගේ මේ ලිත් වර්ෂය තුල අපි දැන් මේ ඒ උපවාස කාලය ආරම්භ කරන්න කලින් තියෙන ඉරුදින සාමාන්‍යයෙන් අන්වෙසක් වීමේ යේසුස් වහන්සේ අන්වෙසක් වීමේ ඉරුදින විදිහට නම් කරලා ඒක සමරනවා සිහි කරනවා. அப்ப இந்த சாம்பல் புதன் கிழமைக்கு முதல் இருக்கிறதான ஞாயிறு அன்று நாங்கள் தேவன் வந்து மறுரூபமாக்கப்பட்டதான நாள் என்றதான நாளை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ඉරුදින විදිහ. மறுரூபமாக்கப்பட்டதான ஞாயிறு. සාමාන්‍යයෙන් අන්වෙසක් වීමේ දිනේ තියෙන්නේ අගෝස්තු 6. மறுரூபமாக்கப்படுகிறதான நாள் வந்து ஆகஸ்ட் 6ஆம் ඒ தேதி. මංගල්‍ය විදිහට අපි සමරන්නේ අගෝස්තු 6 වෙනිදා. නමුත් මේ අන්වෙසක් වීමේ ඉරුදින විදිහට අද දවසේ සමරනවා. நாங்கள் அந்த மறுரூபமாக்கப்படுவதற்கான அந்த பண்டிகையை நாங்கள் ஆகஸ்ட் மாதத்துல நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆனாலும் இன்று வந்து அதற்கான ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக நாங்கள் அனுஷ்டிக்கின்றோம். මා විශ්වාස කරන විදිහට ඒක ඉතාමත් වැදගත්. நான் நம்புகிற அளவுපடி அது வந்து மிக முக்கியமான நாளாக ඒ මොකද දැන් අපි දන්නවා අපි නත්තල් කාලය පහු කරලා ඊට පස්සේ එපපෙණි කාලය පහු කරලා නත්තලේ යේසුස් වහන්සේගේ උපත ඊට පස්සේ උන්වහන්සේ ලෝකයට එළිදරව් වීම මේ සියල්ලක් සිහි කරලා දැන් උන්වහන්සේ ඔබේ සහ මගේ ජීවිතේ කරන්න යන පරිවර්තනය ගැන අපි හිතන්න පෙළඹෙන කාලය. நாங்கள் எங்களுக்கு தெரியும் நாங்கள் நாட்களிலே கர்த்தருடைய வருகை அது மாத்திரமல்ல அவருடைய இந்த உலகத்தில் வந்து காரியங்களை நான் நினைவு கூறுகின்றோம். அது மாத்திரமல்ல இன்றைய நாளில் இந்த நாட்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறதான மாற்றம் ஏற்பட வேண்டியதான மாற்றங்களை குறித்து நாங்கள் கதைக்கிற நாட்களாக இருக்கிறது. යේසුස් වහන්සේත් එක්ක අපි ගමන් කරන ගමනේ වැදගත්කම තියෙන්නේ උන්වහන්සේ ඔබව සහ මාව වෙනස් කරමින් අලුත් කරමින් උන්වහන්සේගේ කැමැත්ත අභිමතය ඉටු කරන්න අපිව පාවිච්චි කරන්නේ කොහොමද කියන එක තේරුම් ගැනීම සහ ඒකට කීකරු වීම තමයි අපිට වැදගත් වෙන්නේ. அப்ப நாங்க தேவனுடைய பிள்ளைகளாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறதான திட்டம் சித்தம் என்ன என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொண்டு அவர் எந்த வழியில எங்களை நடத்துகிறார்கள் என்று புரிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை செய்யும்படி எங்களை நாங்கள் ஒப்பு கொடுப்பது மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. අද දවසේ අපි ඇසුවා මේ මතයතුමාගේ සුභාරංචියේ 17 වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ ඉඳලා 9 වෙනි පදේ දක්වා තියෙන මේ කොටසෙන් අපි උත්සාහ කරමු කාරණා කෙටියෙන් කාරණා 5ක් තේරුම් ගන්නට. நாங்கள் மத்தேயு புத்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் வாசித்தோம். அந்த வாசகத்தில் இருக்கிறதான மிக முக்கியமான 5 விடயங்களை நாங்கள் நாளில் கற்றுக்கொள்ள போகின்றோம். දැන් ඔබට වැදගත් දෙයක් කියන්නට ඕනේ. මතයතුමා තමන්ගේ සුභාරංචිය ලියනකොට උත්සාහ කරනවා යේසුස් වහන්සේව නව මෝසෙස් අලුත් මෝසෙස් විදිහට හඳුන්වලා දෙන්නට. மத்தேயு வந்து தன்னுடைய புத்தகத்தை எழுதும் பொழுது அந்த சுவிசேஷத்தை எழுதும் பொழுது அவர் முயற்சிக்கின்றார் இயேசு கிறிஸ்துவை இன்னொரு புதிய ஒரு மோசேயாய் அறிமுகப்படுத்துவதற்கு. ඒකට හේතුව අපි දන්නවා දැන් අපි ඇහුවා නික්මයාම පොතේ අපි දකිනවා මෝසෙස් මොකද කරන්නේ මේ සෙනගව මිශ්‍ර දේශයේ වහල්කමෙන් මුදවලා පොරොන්දු දේශයට අරගෙන ගිහිල්ලා ඕන් දෙවියන් වහන්සේ තෝරගත්ත නිදහස් සෙනගක් බවට පත් කරන මේ මෝසෙස්ව අපි පරණ ගිවිසුමේදී නික්මයාම පොතේ හම්බෙනවා. நாங்கள் யாத்ராகம புத்தகத்திலே நாங்கள் 24ஆம் அதிகாரத்தை நாங்கள் வாசித்தோம். அந்த வாசகங்களை நாங்கள் பார்த்தோம். மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து வழிநடத்தி கொண்டு கானான் தேசத்துக்கு செல்கின்றார். அந்த இடத்திலே விடுதலை பயணத்திலே அவர்களை வழிநடத்துகிறார். அந்த விடுதலையின் நாட்டுக்கு அவர்களை அழைத்து செல்கிறார். හැබැයි දැන් අපේ යේසුස් වහන්සේ අපිව පාපේ වහල්කමෙන් නිදහස් කරලා අපිව නැවත වතාවක් දෙවියන් වහන්සේගේ ජනතාව විදිහට අලුත් ආරම්භයක් නැත්නම් අලුත් ජීවිතයක් අපිට දෙන කතාව අපි යේසුස් වහන්සේගේ ජීවිතයත් එක්ක දකිනවා. மோசே வந்து அந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களை இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக் கொள்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவானவர் பாவம் என்கிறதான எங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து எங்களை மீட்டு ஒரு புதிய வாழ்வை தர அவர் எங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். මේකදී අපි ඉගෙන ගන්න ඕන වැදගත් පාඩමක් තියෙනවා. இதுல நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கின்றது. අපි දන්නවා පරණ ගිවිසුමේ මෝසෙස් මේ සෙනගව අරගෙන පොරොන්දු දේශයට යනකොට අවුරුදු 40ක් තිස්සේ ගියපු ගමනේ ඒගොල්ලෝ ගොඩාක් දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙච්ච විදිහටම ජීවත් වුණේ නැහැ. දෙවියන් වහන්සේට විරුද්ධ දෙවියන් වහන්සේ මෙච්චර දේවල් කරනකොට
ඔවුන්ට බැරි වුණා මේ ගමනේ අර්ථය හරියට තේරුම් ගන්න. அப்ப நாங்கள் பார்க்கின்றோம் மோசே வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அந்த வனாந்திரத்திலே வழிநடத்தி கொண்டு செல்கிறார். ஆனால் கர்த்தர் எதிர்பார்த்த விதத்திலே அந்த ஜனங்கள் நடந்து கொள்ளவில்லை. எங்களுக்கு தெரிகிறது அந்த இடத்திலே ஜனங்கள் வந்து முணுமுறுக்கிறார்கள், மோசைக்கு விரோதமாக எழுப்புகிறார்கள். அந்த கர்த்தர் எதிர்பார்த்ததான வாழ்க்கை அவர்கள் வாழ்க்கையில் இருக்கவில்லை. දැන් අපි ඔක්කොමලා තේරුම් ගන්න ඕන දෙයක් තමයි දෙවියන් වහන්සේ ඔබව සහ මාව තෝරගෙන තියෙනවා යම් කිසි සුවිශේෂී කටයුත්තක් සඳහා. அப்ப நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் உங்களையும் என்னையும் ஒரு காரியத்துக்கு, ஒரு விசேஷித்த ஒரு காரியத்தை செய்யும்படியாக அழைத்திருக்கிறார். ඒකට ඒ සඳහා අපිව සූදානම් කරගෙන අපි ඒ සඳහා පූජා වෙනවද කැප වෙනවද කියන එක තමයි වැදගත් වෙන්නේ. அப்ப நாங்கள் அதை புரிந்து கொண்டு அதற்காக எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோமா என்கிறது தான் மிக முக்கியமான காரியமாக இருக்கிறது. දැන් අපි දකිනවා අපි මේ කියවපු කොටසේ යේසුස් වහන්සේ මේ කන්දට නැගලා අන්වසක් වීමේදී උන්වහන්සේගේ මහිමය, උන්වහන්සේගේ ඒ තේජස තමයි අපි ඒ කන්ද උඩ අත්දකින්නේ. அந்த இடத்துல பார்க்கின்றோம், கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த மலையின் மேல் மறுரூபமாக்கப்படுகின்றார். அதில் நாங்கள் என்ன பார்க்கின்றோம்? அவருடைய மகிமை, அவருடைய மாட்சிமையை நாங்கள் அந்த இடத்துல காண்கின்றோம். උන්වහන්සේගේ දිව්‍යමය ස්වභාවය මොන වගේද කියන එක අත්දැකීමකට තමයි මේ පේදුරු, යොහාන්, යාකෝබ් ගේන්නේ. இந்த பேதுருவை, யோவான், யாக்கோபை வந்து கர்த்தர் எவ்வளவு அற்புதமானவர், மகிமையானவர் என்கிறதான அந்த அனுபவத்தை தரும்படியாக அந்த இடத்திலே அந்த காரியத்தை செய்கிறார். දැන් ඒකේ පුංචි ලස්සන දෙයක් තියෙනවා. ඔබ මේ කොටස කියවලා බැලුවොත් ඒ වස්ත්‍ර ආලෝකයෙන් සුදු වුණා ඒ ඔක්කොම කියනවා. அந்த இடத்துல එකෙනෙහිම මෝසෙස්ද එලියාද උන්වහන්සේ සමග කතා කරමින් සිටිනු ඔවුන්ට පෙනිනි. පේදුරු යේසුස් වහන්සේට කතා කරු, ස්වාමීනි අපට මෙහි සිටින්න ලැබීම වාසනාවකි. ඔබ කැමතිසේක් නම් මණ්ඩප 3ක්, එකක් ඔබටද, එකක් මෝසෙස්ට, එකක් එලියාටද சாதன்னமி කීය. பாருங்க, 4வது வசனத்துல இப்படியாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசைக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு கூடாரமாக 3 கூடாரங்களை போடுவோம் என்றான். මේ කොටස කියද්දී අපි තේරුම් ගන්න ඕනේ මේක යේසුස් වහන්සේ හරි නැත්නම් වෙන කවුරු හරි කියන්නේ නැහැ මේ ඉන්නේ මෝසෙසු එලියයි කියලා කියන්නේ නැහැ. හැබැයි පේදුරු මේක තේරුම් ගන්නවා. පේදුරු කියනවා මේ ඉන්නේ මෝසෙසුයි එලියයි කියලා. කොහොමද? பாருங்க, இந்த இடத்துல வந்து பேதுரு விளங்கிக் கொள்கிறார். இந்த இடத்துல வந்து மோசேயும் எலியாவும் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி விளங்கிக் கொள்கின்றார். ஆனால் யாரும் சொல்லல இது மோசே எலியா என்று சொல்லல. ஆனால் பேதுரு விளங்கிக் கொள்கிறார். அது எப்படி அவன் விளங்கிக் கொண்டான்? දැන් ඒ දවස්වල අද වගේ ෆෝන් තිබ්බේ නැහැ, ෆොටෝ තිබ්බේ නැහැ, රූප ඇඳලා තිබ්බේ නැහැ. එතකොට පේදුරු මෝසෙස්ව දැකලා තිබ්බේ නැහැ. ඒතකොට කොහොමද පේදුරු දන්නේ මෝසෙස් හරි එලියා හරි මේ ඉන්නේ மோசேசுයි එලියයි කියලා එයා තේරුම් ගන්නේ කොහොමද? பாருங்க, இயேசு கிறிஸ்துவோடு கூட மோசேயும் எலியாவும் இருந்தாங்க. அந்த காலத்துல வந்து இந்த காலத்துல மாதிரி தொழில்நுட்பம் இருக்கவில்லை, போன் இருக்கல, இன்டர்நெட், இமெயில் இருக்கல, மற்றது வந்து யாரும் அவர்களால் கண்டிருக்கவும் இல்லை. ஆனா பேதுரு வந்து இது இருப்பது வந்து மோசேயும் எலியாவும் தான் என்று சொல்லி அவர் புரிந்து கொள்கின்றார். அது எப்படி நடந்தது? දැන් මෙන්න මේක තමයි මේ දිව්‍යමය ස්වභාවය අපිට තියෙන වැදගත්කම. මොකද උන්වහන්සේගේ දිව්‍යමය ඒ කැඳවීම තුළ නැත්නම් ඒ දිව්‍යමය ආශිර්වාදය තුළ අපි සිටිනකොට අපිට අපේ සාමාන්‍ය බුද්ධියෙන් එහාට ගියපු දේ දැනගන්නට පුළුවන් වෙනවා. இதுதான் தேவனுடைய தெய்வீகத்தன்மை. நாங்கள் அந்த தெய்வத்தோடு கூட இணைந்திருக்கும் பொழுது எங்களுக்கு முடியும் எங்களுடைய புத்திக்கு எட்டாத விஷயங்களை புரிந்து கொள்வதற்கு முடியுமாக இருக்கிறது. என்னன்னு சொன்னால் அது அவருடைய மகிமை. මට දැන් හරියට බයිබල් පදේ මතක වෙන්නේ. මට මතක විදිහට ජෙරමියා 33:3 මට මතක විදිහට කියන්නේ මොකක්ද? නුඹ මට යාඥා කරන කල මම නුඹ නොදන්නා දේ නුඹට පෙන්නනවා කියලා කියනවානේ. බයිබලයේ පරණ කිවිසුම එහෙම පොරොන්දු වෙලා තියෙන. ඒ කියන්නේ අපි උන්වහන්සේට සැබෑ ලෙස ලං වෙනකොට ඒ දිව්‍යමය ස්වභාවයත් එක්ක අපි එකතු වෙනකොට අපිට මේ සාමාන්‍ය ලෝකයේ අපි දන්නේ නැති, අපි නොදන්න දේ උන්වහන්සේ අපිට අවබෝධ කරලා දෙලා තේරුම් කරලා දෙන්නට යනවා. දැන් මේකට එක උදාහරණයක්. මේ පේදුරු ඒ තිබෙන පරිසරයේ වටපිටාව ඇතුලේ අන්නේ දිව්‍යමය දැනගැන්මට යම් විදිහකින් ඇතුළත් වෙනවා. பாருங்க, எரேமியா புத்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த பேதுரு இயேசு கிறிஸ்துவோடு இருந்தது வந்து மோசே எலியாவுன்னு சொல்லி ඉනම් ගන්න කොණ්ඩද දෙනුடைய මහිමේ නිමිත්තම. යේසුස් වහන්සේ මම විශ්වාස කරනවා. නැත්නම් මම තේරුම් ගන්න උත්සාහ කරනවා මේක යේසුස් වහන්සේ අපිට කරන ආරාධනාවක්.
இப்ப நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன? இயேசு உங்களையும் என்னைக்கும் ஏதோ ஒரு காரியத்துக்கு அழைக்கிறார். අපි උන්වහන්සේත් එක්ක අන්නේ දිව්‍යමය ස්වභාවයට ඇතුළත් වීම ඉතාමත් වැදගත්. நாங்களும் நீங்களும் அந்த தெய்வீக அந்த அனுபவத்துக்குள்ளாக செல்வது மிக முக்கியமாக இருக்கிறது. එතන ඔබේ සහ මගේ ජීවිත පරිවර්තනයකට ලක් වෙනවා, වෙනසකට ලක් වෙනවා. அப்பொழுது உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை ஒரு எனது மாற்றம், வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும். අන්න එතනදි තමයි අපිට පුළුවන් වෙන්නේ යේසුස් වහන්සේ අපිව කැඳවන ඒ කාර්ය හරියට තේරුම් අරන් අපේ ජීවිත මේ සාමාන්‍ය අපේ මනුෂ්‍ය ජීවිත මේ ලෝකේ තියෙන ජීවිතෙන් එහාට ගිහිල්ලා උන්වහන්සේගේ සැලැස්මට බාර දෙන්න පුළුවන් වෙන්නේ. இந்த உலக பிரகாரமா இந்த உலகத்துல வாழ்கிறதான இந்த சாதாரணமான வாழ்க்கையை விட்டு தேவனோடு கூட அந்த தெய்வீக வாழ்க்கைக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் கர்த்தரோடு இணைந்திருக்க வேண்டும். ඒක එහෙම සිද්ධ වෙන්න නම් අපි තේරුම් ගන්න ඕන තව වැදගත් දෙයක් තියෙනවා. அது அப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு காரணம் இருக்கின்றது. ඒ තමයි ඊළඟ කාරණා. මොකද දැන් පේදුරු මේ ඔක්කොම දැක්කට පස්සේ දැන් මේක උට අවබෝධ වුණාට පස්සේ එයා හිතනවා මොකද්ද? මෙතන හිටියානම් හොඳයි කියලා නේ. ඒකනේ කියන්නේ කූඩාරම් තුනක් හදලා අපි මෙතන ඉන්න බලමු වගේ අදහසක් තමයි එතන තියෙන්නේ. பாருங்க, இந்த இடத்துல பேதுரு நினைக்கிறாரு, இந்த இடத்துல மோசே இருக்கிறார், எலியா இருக்கிறார், இயேசு கிறிஸ்து இருக்கிறாங்க. அப்ப இந்த இடம் நல்ல ஒரு இடம், இந்த இடத்துல நாங்க இருந்தோம் என்று சொன்னா நல்லம் என்று சொல்லி அவர் நினைக்கிறார். ඒ කියන්නේ කූඩාරමක් හදනවා කියන එක අදහස් වෙන්නේ එතන අපි නැවතිලා ඉමු කියන අදහස නේ තියෙන්නේ. அதனாலதான் அவர் சொல்றாரு ஒரு கூடாரத்தை நாங்கள் கட்டுவோம், இந்த 3 கூடாரத்தை நாங்கள் கட்டுவோம் என்று சொல்றாரு. அப்ப இதுல என்ன நினைக்கிறது? இந்த இடத்துல நாங்கள் வாசம் பண்ணால் நல்லம் என்று சொல்லி அவர் நினைக்கிறார். හැබැයි එහෙම කියනකොට මොකක්ද ඒගොල්ලන්ට ඇහෙන්නේ? அப்படி சொல்லும் பொழுது අසන ඔහු කතා කරද්දී දීප්තිමත් වලාකුළක් ඔවුන් සිසාරා පැතිරෙනි. තවද මේ මාගේ පියාදර පුත්‍රාණෝය මම මොහු කෙරෙහි ඉතා ප්‍රසන්නව සිටිමි. මොහුට සවන් දෙන්න. பாருங்க, 5வது வசனத்துல சொல்லுகிறது, அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. දැන් අපි දන්නවා මෝසෙස් සහ එලියා කියලා කියන්නේ යුදෙව් ඉතිහාසය නැත්නම් ඊශ්‍රායල් ඉතිහාසයේ වැදගත් දෙන්නේ. මොකද එක්කෙනෙක් අපි දන්නවා නීතිය උගන්වපු එක්කෙනා, අනිත් එක්කෙනා මේ ප්‍රොපේත කාර්යභාරය. නීතියෙන් උගන්වන දේ ක්‍රියාවට නගමින් කොහොමද ධර්මිෂ්ඨ ජීවිතයක් ජීවත් වෙන්නේ කියලා සමාජයට අභියෝග කරපු කට්ටිය තමයි ප්‍රොපේතවරු කියන්නේ. அப்ப நாங்க பாருங்க, மோசே எலியாவை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா பழைய ஏற்பாடு காலத்துல இருந்ததுன்னு மிக முக்கியமான 2 நபர்கள். என்னன்னு சொன்னா மோசே எங்களுக்கு சட்ட பிரமாணங்களை கற்றுக் கொடுத்தவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, எலியா நாங்கள் எப்படி அந்த சட்ட பிரமாணங்களுக்குள்ளாக வாழணும், அது ஒரு தீர்க்கதரிசியாக செயல்பட்டவராக இருக்கிறார். ඒතකොට දැන් ඊශ්‍රායල් ඉතිහාසයේ මේ ඉගැන්වීම් තමයි ඔවුන් ළඟ තිබුණේ සුද්ධ ලියවිලි විදිහට. அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு இவர்களுடைய கற்பினைகள் தான் இருந்தது, பரிசுத்த கற்பினைகளாக. දැන් අර යේසුස් වහන්සේ කියන විදිහට ඔබ මතෙව්තුමාගේ සුභාරංචියේ 5 වෙනි පරිච්ඡේදයේ 17 වෙනි පදේ ඉඳන් කියවලා බැලුවොත් මෙතන තියෙනවා යේසුස් වහන්සේ කියනවා මම ආවේ මේවා අවලංගු කරන්න නෙමෙයි, சம்பூர்ண කරන්න. நாங்க சென்ற வாரம் பார்த்தோம், நாங்க மத்தேயு புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல 13வது வசனத்துல வந்தோம். நான் வந்தது இந்த சட்ட பிரமாணங்களை இல்லாமல் ஆக்குவதற்கு கிடையாது, இவைகளை நிறைவேற்றுவதற்கு சொல்லி சொல்லுகிறார். ඔන්න දැන් සම්පූර්ණ දේ ඒගොල්ලෝ ළඟට ඇවිල්ලා තියෙනවා. දෙවියන් වහන්සේ මොකද්ද කියන්නේ? උන්වහන්සේට සවන් දෙන්න. அப்பொழுது தேவன் சொல்லுகிறார், இப்ப பரிபூர்ணமான சம்பூர்ணமான ஒருத்தர் உங்களிடத்தில் இருக்கிறார், ஆகையினாலே அவருக்கு நீங்கள் செவி கொடுங்கள். එතන අපිට වැදගත් දෙයක් වෙනවා. මේ මොකක්ද? අපි ඉන්න තැන නැත්නම් අපි ඉන්නේ කන්ද උඩද කන්ද පල්ලෙහාද ඒක නෙමෙයි වැදගත්. වැදගත් වෙන්නේ මොකක්ද? අපි දෙවියන් වහන්සේගේ වචනය, උන්වහන්සේගේ පුත්‍රයාට සවන් දෙන එක කීකරු වෙන එක. அப்ப நாங்க இந்த இருக்கிறதான இடம் முக்கியம் அல்ல, நாங்க மலையில இருக்கிறோமா இந்த இடத்துல இருக்கிறோமா என்றது முக்கியம் அல்ல, நாங்க கர்த்தருடைய குமாரன் இல்ல தேவ குமாரன், தேவனுக்கு நாங்கள் செய்யும் எடுக்கிறோமா என்றது தான் மிக முக்கியம். ඒක නිසා ඔබේ සහ මගේ ජීවිතය අර දෙවියන් වහන්සේ ඔබ සහ මාව පාවිච්චි කරන්න ඕනේ නම් යේසුස් වහන්සේ වගේ උන්වහන්සේගේ මඟ ගමන් කරන්නට එහෙනම් අපි උන්වහන්සේට ඇහුම්කන් දීලා උන්වහන්සේට කීකරු වෙන ජනතාවක් බවට අපේ ජීවිත පත් කරන්නට තිබෙනවා. அப்ப நாங்க இயேசுவை போல மாற வேண்டும் என்று சொன்னால், அவருடைய சித்தத்தின்படி அவருடைய வழியில செல்கிறதான ஜனங்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய சத்தத்துக்கு செய்மெடுத்து அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படுகிற ஜனங்களாக இருக்க வேண்டும். ඒක තමයි උන්වහන්සේ ඔබෙන් සහ මගෙන් බලාපොරොත්තු. නැත්නම් අපි හැමදාම ඉදිරියට පල්ලි ඇවිල්ලා මේ සක්‍රමෙන්තර යාඥා කරලා ගෙදර ගිහිල්ලා ආපහු අර කරන ඔක්කොම වැඩ කර කර ඔහේ ජීවත් වෙන එක නෙමෙයි උන්වහන්සේ ඔබෙන් සහ මගෙන් බලන. උන්වහන්සේ ඔබෙන් සහ මගෙන් බලාපොරොත්තු වෙනවා ඒ ගැලවීමේ පණිවිඩය අපේ ජීවිතය තුළ දරන එක. அப்ப நாங்க எங்ககிட்ட இருந்து ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறா? நாங்க ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வரணும், நற்கருணையில கலந்து கொள்ள வேண்டும், இருக்க வேண்டும். அது அல்ல, நாங்கள் தேவனுடைய வசனத்துக்கு செய்யும் எடுத்து அவருடைய வசனத்தின்படி வாழ்கிறோமா என்றதுதான் மிக முக்கியமான காரியம். ඒක හරි වැදගත්. දැන් පේදුරු මෙතන මේ ගැන කල්පනා කරමින් යේසුස් වහන්සේ මොකද්ද අපි පල්ලෙහාට කියලා බැලුවොත් උන්වහන්සේ කියන්නේ. උන්වහන්සේ මේ පේදුරුට කියනවා බහැලා යනකොට මොකද පදේ මොකද්ද කියන්නේ?
දැන් මේගොල්ලෝ මහා තේජසක් මහිමයක් අත්දැක්කා. හැබැයි යේසුස් වහන්සේ කතා කරලා කියනවා මනුෂ්‍ය පුත්‍රයාණන් මලවන් කරේ නැගිටිනතුරු මේ ගැන කාටවත් කියන්න බැහැ. උන්වහන්සේගේ දුක් විඳීම ඒ කුරුසි ගමන මෙතන සම්බන්ධ කරනවා. right? අපි බලාපොරොත්තු වෙන්නේ අර මේ මහිමය ඇතුළේ හැමතැනම ඉන්න. හැබැයි යේසුස් වහන්සේ අපිට ඒක දෙන්න ඒ කුරුසි ගහට නැගපු පූජා වීම මෙනෙහි කරන්න ඔබට සහ මට ஆராதனா කරනවා. பாருங்க இந்த இடத்துல இந்த சம்பவத்தை வேற இடத்துல போயிட்டு வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லி பேதுருக்கு சொல்லுகிறார். என்ன சொன்னா அந்த இடத்துல தேவனுடைய அந்த சிலுவையிலே அவர் மரிக்க போகிறதான அந்த மரணத்தை அந்த இடத்துக்கு தொடர்பு படுத்துகிறார். அப்ப நாங்க எங்களுக்காகவும் உங்களுக்காகவும் எங்களுடைய பாவங்களுக்காக அவர் மரிக்க போகிறார். அந்த மரணத்தை நாங்கள் இந்த நாட்கள் நினைவு கூற வேண்டும் என்பது அந்த இடத்திலே அறிவுறுத்தப்படுகிறது. ඒකේ ඔබ 6 සහ 7 පද දැකලා මොකද ඒගොල්ලෝ බය වෙලා ඉන්නේ. දැන් මේ අර කලින් විච් අත්දැකීමත් එක්ක බය වෙලා ඉන්න. හැබැයි යේසුස් වහන්සේ ඇවිල්ලා ඒගොල්ලෝගේ බය අයින් කරලා නැත්නම් ඒ බයෙන් ඒගොල්ලෝම මුදවගෙන මොකද කියන්නේ එන්න අපි යමු. එකක් එතන අපේ බයෙන් අපි ඉවත් වෙන එක සහ දෙවනුව අපි උන්වහන්සේත් එක්ක මේ උන්වහන්සේගේ මෙහෙවරට ඇවිදගෙන යන්නට තිබෙනවා. பாருங்க அந்த இடத்துல அவங்க பயப்படுறாங்க. அந்த பேதுரு அவங்க பயப்படுறாங்க அந்த இடத்துல அந்த சம்பவத்திற்கு பிறகு என்ன செய்யறாரு இயேசு அவங்களுடைய பயத்தை நீக்கி அவங்களுக்கு சொல்றாரு வாங்க பயமில்லாமல் என்னோடு ஒரு பயணத்தை செல்லும்படியாக அவர்களை அழைக்கிறார். දැන් අපි මේ ඉරිදට පල්ලියන එක මම හිතනවා මෙන්න මේ කන්ද උඩ උන්වහන්සේගේ අන්වසක් වීම රූප විපර්යාසත් එක්ක යම් සම්බන්ධයක් තියෙනවා කියන එක මම හිතනවා. அப்ப இந்த நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தேவ ஆராதனைக்கு வருவதும் இந்த மலையின் மேல அவர் மறுரூபமாகப்படுதலும் அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கின்றது. අපි පල්ලියට එනවා කියන්නේ හරියට යේසුස් වහන්සේත් එක්ක කන්ද උඩ රූප විපර්යාසත් කරන උන්වහන්සේගේ මහිමය තේජස්ශ්‍රී අත්දකින්න මේ දේවස්ථානය ඇතුළට අපි එනවා. நாங்கள் ஆலயத்துக்கு வருகிறோம் என்று சொன்னால் என்னது நாங்க அந்த இயேசு கிறிஸ்துவானரோடு கூட பேதுரு அவங்க சீசர்கள் மலைக்கு போனாங்க. அந்த மறுரூபமாக்கப்பட்டாங்க. அந்த சம்பவத்தோடு ஒரு தொடர்பு இருக்கிறது. ඒකත් එක්ක උන්වහන්සේ අපිට මතක් කරනවා කුරුසි ගමන. උන්වහන්සේගේ නැවත නැගිටීම මේකෙන් අපි සමරන්නේ නේද? අපි උන්වහන්සේගේ ශරීරය හා රුධිරය බෙදා ගන්නකොට උන්වහන්සේගේ උත්ථානයේ ඒ තේජස්වියේ බලයට අපි ඇතුළත් වෙනවා. அப்ப நாங்க ஆராதனையில் கலந்து கொள்ளும் பொழுது அவருடைய மகிமையை நாங்கள் அடைகின்றோம், மகிமையை நாங்கள் அனுபவிக்கின்றோம். அது மாத்திரமல்ல அவருடைய அந்த சிலுவையின் அந்த காட்சியை நாங்கள் அந்த இடத்துல நினைவு கூறுகிறோம். இல்லாட்டில் அந்த சிலுவையின் அந்த பாடுபடுதலை நாங்கள் நினைவு கூறுகிறோம் அவரோடு கூட. ඒකත් එක්ක දැන් අපි මේ කියනවා අපි දේව වචනයට අහුම්කම් දෙමින් යේසුස් වහන්සේගේ වචනයට අහුම්කම් දෙමින් අපේ ජීවිත උන්වහන්සේගේ දෑත් වලට බාර කරන්න උත්සාහ කරනවා. அது மாத்திரமல்ல நாங்கள் இப்பொழுது தேவ வசனத்தை கேட்பது போல் நாங்கள் தேவனுடைய வசனத்தை கேட்டு அந்த தேவ வசனத்துக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறவர்களா இருக்கிறோம். ඒකත් එක්ක උන්වහන්සේ අපිට කරන ආරාධනාව අපේ බය අපි පැත්තකින් තියලා උන්වහන්සේගේ මෙහෙවර කරන පිණිස අපි දේවස්ථානයෙන් පිටව යන්නට ඕනේ. அது மாத்திரமல்ல நாங்க எங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த பயங்களை நீக்கி நாங்கள் தேவனோடு கூட இருந்து அவருடைய ஊழியத்தை விளையாட்டு அவருடைய பணியை செய்யும்படியாக இந்த இடத்துல நாங்கள் வெளியில போக வேண்டும். சபையிலிருந்து வெளியில் போக வேண்டும். அதற்கான ஒரு அழைப்புதலை தான் கர்த்தர் இந்த මේ දේවස්ථානට පැමිණීම තුළ ඔබේ සහ මගේ ජීවිතේ හැම වෙලාවකම පරිවර්තනයක් සිද්ධ වෙන්නට අවශ්‍යයි. அப்ப நாங்கள் ஆலயத்துக்கு வருவோம் என்று சொன்னால் வரும் ஒவ்வொரு நேரங்களிலும் எங்களுடைய வாழ்க்கையிலே இது ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். එතකොට මේ වෙනසත් එක්ක තමයි අපි ලෝකයට යන්නේ. அந்த மாற்றத்தோடு கூட தான் நாங்கள் உலகத்துக்கு செல்கிறோம். අපි උන්වහන්සේගේ මහිමය මේ ස්ථානේ අත්දැකීමින් තමයි ලෝකයට ආපහු පිටත් වෙලා. தேவனுடைய மகிமை இந்த இடத்துல நாங்கள் அனுபவமாக பெற்றுக்கொண்டு நாங்கள் உலகத்துக்கு செல்கின்றோம். ඒ පිටත් වෙලා යන්නේ අපිට ඕන ඕන දේවල් කරන්න නෙමෙයි. அந்த நாங்கள் அப்படியாக இந்த இடத்துல இருந்து புறப்பட்டு போறது எங்களுக்கு தேவையான எங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்வதற்கு கிடையாது. අපි ලෝකයට පිටත් වෙලා යන්නේ දෙවියන් වහන්සේගේ කැමැත්ත ඉෂ්ට කරන්න. நாங்க உலகத்துக்கு என்னத்துக்கு செல்கிறோம் என்று சொன்னால் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக. එතකොට තමයි ඒගොල්ලෝ දකින්නේ අනිත් සෙනඟ දකින්නේ ඒ දෙවියන් වහන්සේගේ ආදරය උන්වහන්සේගේ ප්‍රේමය අනිත් අය අපේ ජීවිත වලින් අත්දකින්නට යන්නේ. அப்படி நாங்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுதுதான் கர்த்தருடைய அன்பு அவருடைய அர்ப்பணிப்பை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ඒක නිසා මෙන්න මේ කාරණා ටික හරියට මතක තියාගන්න. ஆகையினால் இந்த காரியங்களை இந்த காரணங்களை நீங்க சரியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். දේවස්ථානයේ ඔබ සහ මම උන්වහන්සේගේ තේජස්වියට මහිමයට ඇතුළත් වෙන්න සූදානම් වෙන්නට ඕනේ. தேவாலயத்துக்கு வருகிறதான நாங்கள் அவருடைய அந்த மகிமை மாட்சிமைக்குள்ளாக செல்வதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். උන්වහන්සේගේ මේ මෙතනට ඇවිල්ලා මෙතන ආයේ ඉන්න වෙලාවේ සතුටු වෙන්න නෙමෙයි උන්වහන්සේට කීකරු වීම වඩා වැදගත් බව අපි තේරුම් ගන්නට ඕන. උන්වහන්සේට අහුම්කම් දෙන පුද්ගලයෙක් බවට පත් වෙන්න අපි ඒකේ වගකීම තේරුම් ගන්නට ඕනේ. இந்த இடத்துல நாங்க சந்தோஷமாக இருந்து போவது மிக முக்கியமல்ல. இந்த இடத்துக்கு அவருடைய அந்த சத்தத்துக்கு நாங்கள் செவிமடுக்க வேண்டும். அந்த சத்தத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும்.
එතකොට මේ මහිමය නිරන්තරයෙන් මතක් කරන උන්වහන්සේගේ කුරුසි පූජාවත් එක්ක සම්බන්ධ වෙනවා. அந்த மகிமையை நாங்கள் நினைக்கும் பொழுது அது அவருடைய சிலுவையில அவருடைய மரணத்தோடு கூட இணைந்து இருக்கிறது. அதை நாங்கள் நினைவு கூற வேண்டும். එනිසා මේ පූජා වීමට අපිට තියෙන කැඳවීම අපි හැම වෙලේම මතක් කරගන්නට ඕනේ. அந்த அர்ப்பணிப்பை பற்றி இருக்கிறதான எங்களுக்கு இருக்கிறதான அழைப்பை நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ඒක දෙවෙනුව අපි තුල තිබෙන්නා වූ මේ ලෝකයට හරි මොනවාට තියෙන මේ බය පැත්තකින් තියලා සමිදානන් වහන්සේ මගේ ඉඩේරාණෝ උන්වහන්සේ මාට සපයන මාව පෝෂණය කරන දෙවියන් වහන්සේ කියන ඒ විශ්වාසයත් එක්ක ඒ අපේ ජීවිතවල තියෙන මොනවා හරි පුංචි ඒ තියෙන විවිධ බය අපේ ජීවිතෙන් අයින් කරගන්න අපි සූදානම් වෙන්නට அது ඕනේ. மாத்திரமல்ல எங்களுக்குள்ள இந்த உலகத்தை குறித்தோ ஏதோ ஒரு விஷயத்தை குறித்தோ இருக்கிறதான சிறிய சிறிய பயங்கள் உண்டு. ஆனாலும் நாங்கள் கர்த்தர் எங்களுடைய மேய்ப்பர், எங்களுக்கு தேவையான காரியங்களை சந்திப்பவர், அவர் எங்களுடைய மேய்ப்பர் என்கிறதான அந்த காரியத்தை உணர்ந்து நாங்கள் எல்லா பயங்களையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கிக் கொள்ள வேண்டும். ඒ බය අභිබව ඇවිල්ලා උන්වහන්සේ අපිව කැඳවන ඒ මෙහෙවර සඳහා අපිව බලගන්වගෙන තමයි අපි මෙතනින් එළියට යන්නට ඕනේ. அந்த பயங்களை நீக்கிக் கொண்டு அது மாத்திரமல்லாமல் தேவன் எங்களுக்கு அழைத்திருக்கிறதான அந்த அழைப்பில் அவருடைய பணியை செய்யும்படியாக ஆயத்தத்தோடு நாங்கள் இந்த இடத்திலிருந்து திரும்பி செல்ல வேண்டும். ඒක නිසා ප්‍රේමාන්තන් දැන් මේ බදාදා උපවාස කාලයට ඇතුළත් වෙන ඔබ සහ මම මෙන්න මේ කාරණාව හොඳට තේරුම් ගන්නට ඕනේ. උන්වහන්සේ අපිට දීලා තියෙන ගැලවීම ඒ අලුත් ජීවිතය හරියට අපි තේරුම් ගැනීමේ ගමනකට ඇතුළත් වෙන්නට ඕනේ. ஆகையினாலே நாங்கள் 18ஆம் திகதி நாங்கள் அந்த சாம்பல் புதலன்று நாங்கள் எங்களுடைய உபவாச காலத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த காலகட்டங்களிலே நாங்கள் கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறதான அழைப்பு சரியாக புரிந்து கொண்டு அந்த அழைப்புக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கும்படியாக எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். උපවාස කාලය එනකොට සමහරට අපි කරන්නේ අර මොනවා හරි අපි කැමති පුංචි දෙයක් අතහැරලා අපි හිතනවා දැන් මේ උපවාස කාලේ මම හොඳට හිටියා කියලා නේ. එහෙම නෙවෙන්නේ. நாங்கள் உபவாச காலத்தை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் நாங்கள் ஏதாவது நாங்கள் விரும்புகிற ஒரு விஷயத்தை விட்டு நாங்கள் நிற்போம், நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது. උපවාස කාලේදී සිද්ධ වෙන්න ඕන තමයි උන්වහන්සේව ප්‍රකාශ වෙන මගේ ජීවිතයෙන් උන්වහන්සේව ප්‍රකාශ වෙන ඒ ජීවිතයකට මාව හැඩගස්ව ගන්න තව තවත් උන්වහන්සේට ලං වෙන උන්වහන්සේට කීකරු වෙන ජීවිතයකට අපි ඇතුළත් වෙන්නට ඕනේ. அப்ப நாங்கள் உபவாச காலத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் பிரதிபலிக்க வேண்டும், மற்றவர்கள் கர்த்தரை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து காண வேண்டும். அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழத்தக்கதான அந்த குணாதிசயங்களை எங்களுக்குள்ளாக ஏற்படுத்திக் கொள்வது, அந்த மற்றவர்கள் கர்த்தரை காணும் அந்த ஆயத்தத்தை எங்களுக்குள்ளாக ஏற்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் இந்த காரியத்தை பயன்படுத்த வேண்டும். ඒ නිසා ප්‍රේමාන්තවරුනි මම අපි සමහරකට අර මම අපි කටින් තමයි කියන්නේ මම ක්‍රිස්තියානිකාරයෙක්, මම ක්‍රිස්තියානිකාරයෙක්, මම ක්‍රිස්තියානිකාරයෙක්, මම ක්‍රිස්තියානි. එහෙම කිතුනෝ උන්වහන්සේට වැඩක් නැහැ. அப்ப நாங்க ஒரு சில நேரங்கள் எங்களுடைய வாயினாலே நாங்கள் மாத்திரமே நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக அவர்கள் கர்த்தருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அவர்களோட උන්වහන්සේට වැදගත් වෙන්නේ මගේ ජීවිතයෙන් උන්වහන්සේව අනිත් අය දකින්න එක. அவருக்கு என்ன தேவை என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து மற்றவர்கள் கிறிஸ்துவை காண வேண்டும். அதுதான். ඒ සඳහා අපේ ජීවිත හැඩගස්ව ගන්නට තිබෙනවා. ஆகையினாலே அந்த காரியத்துக்காக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கைகளை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ඒ තේජස්විය නැත්නම් ඒ ආශිර්වාදයක් දකින්නට අපි අපේ ජීවිත උන්වහන්සේට බාර කරමු. அந்த மகிமையை அந்த மாட்சியை அடையும்படியாக மற்றவர்கள் காணும்படியாக நாங்கள் கர்த்தருக்கு எங்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டும். සේකරන්ට දෙවියන් වහන්සේ ඔබට මට ආශිර්වාද කරනසේක්වා. அப்படியாக செய்யும்படியாக கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. අපි ආඥා කරමු. நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். මහෝත්තම ශුද්ධ දෙවී පියාණෙනි, වහන්සේ රූප විපර්යාසය තුල අපව කැඳවන්නා වූ අපේ ජීවිතවල අරුත වටහා ගනිමින් අප ජීවිත තුල ඇත්තා වූ අනේක විද අභියෝග කාරණා පසෙක තබමින් වහන්සේ අපි කැඳවන මෙහෙවර තුල බලවත් වෙන්නට ඒ සඳහා අපව සූදානම් කරගන්නට ස්වාමීන් වහන්සේ අපට මඟ පෙන්වුව මැනව. වහන්සේගේ තේජස්වියේ ඒ සැබෑ ස්වરૂපය අවබෝධ කරගනිමින් ඒ කරුණාව ඒ අනුග්‍රහය අත්දකින්නට වහන්සේ අපට ආශිර්වාද කළ මැනව. ඒ තුලින්ද විශ්වාමිනී බොහෝ අයට වහන්සේගේ ප්‍රේමයේ සාක්ෂිය දරන්නට පුළුවන් වාජන ලෙස අපේ ජීවිත පාවිච්චි කළ මැනව. නාසරී යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේගේ උතුම් වූ නාමයෙන්. ආමේන්.